50 caliber ஒன்று போட்டுருக்கு. மற்றது இதில் என்ன வந்து இதில் ஒரு கன்னோடு போட்டிருக்கு. இதில் ஒரு ஆம ட்ரக் ஒன்று நிற்கிது. அதுக்கு மேலே ஒரு பெட்ரோல் ஒன்று பிரிச்சுப்பார். அவட கடவுள் இன்னும் பெருசுடா. இல்லை இங்கே இதில் பார்த்துட்டு இந்த பாரு எப்படி மிஷின் உண்டு. இந்த நீராவியில் செஞ்ச மிஷின். Hello, this is like a truck. Yeah, you can drive it. Can you smell steam? Yeah, that's why it's called a steam engine. See, look, the smoke is coming up. இந்த பிளேட் இந்த பெருசப்பா. This is how they eat it. அது சுத்தடா இந்த இதை மரத்தை புஷ் பண்ண அதில் வெட்டி பலகையா இந்த இப்படி பலகையா வெட்டி இருக்கு. அந்த பார்த்தீங்க நீராவி என்ஜினை வச்சு அப்படி இல்லை பாருங்க. இதில் பெரிய ஒரு மிஷின் ஒன்று இருக்குது. இந்த இதில் இந்த பெரிய கட்டியை அப்படியே தள்ளி விட அந்த அதில் ஒன்று சுற்றுதே. அது வந்து சுத்த இது வந்து வெட்டு நினைக்கு வந்தா இல்லை மோட்டர் மாதிரி எல்லாம் இருக்குது. கொண்டு போனால் இந்த பெரிய மேப் செட்டு இது வந்து பின்னால் இருக்கிற கடை வந்து இந்த வைக்கோலில் தொப்பி செய்கிற கடையை ஒன்று வச்சுக்கிறாரு. பாருங்க இந்த வைக்கோல் இல்லையில இந்த கடைக்கு வைக்கோல் இல்லையில இந்த அப்படி தொப்பியெல்லாம் செஞ்சுருக்கார். இந்த ஆமி இது இருக்குதா இங்கே கன் ஒன்று இருக்குடா. இந்த கன் see that. Oh, look at that gun. Granddad! Look, gun. It's a gun. இதில் பார்த்தீங்கன்னா ஊருப்பட்ட ஒவ்வொரு சைஸில் இது இருக்குது. ஸ்டீம் என்ஜின் நிற்குதுல இந்த இதில் ஒரு ஸ்டீலுக்கு இருந்துச்சு சின்ன விஷயம். நான் நைஸ். எல்லாம் பழைய ஆளுது டிராக்டர்ஸ். அந்த இது பழைய கார் அந்த இருக்கு. பழைய கார்லாம் கார் கலெக்ஷன்ஸ். இந்த food. Roshan, this is old food. Yeah, amazing, aren't they? Roshan, old food. It's the first food. 1920 Manchester built. Manchester built in 1970. இது வந்து ஸ்விஃப்ட்ன்ற ஒரு கார். இது வேறு சாரி யூனிக். British made car. I don't know what is this. Bentley. This is Bentley. Kitta pe va indha va. பாத்து எப்படி இருக்குண்டு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குலாம் வந்து பழைய காலத்து கார். அது 100 years old கார் இல்லை. அது இதெல்லாம் சத்தியமாக என்னென்ன தெரியல. ஏதோ மியூசிக் மாதிரி ஏதோ ஒன்று நடக்குது பாருங்க. இப்போ நாங்கள் அங்கால போயிட்டு அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் பார்க்க போகிறோம். நாங்கள் அங்கால போயிட்டு பார்ப்போம். இது கோல் அடே நிற்கிறேன். ஃபோட்டோ ஒன்று எடுக்கிறியா என்ன?
Stotfold. இது வந்து கல் உடைக்கிறதாக, இது வந்து கல் உடைக்கிற மிஷின். இது வந்து என்ன தெரியல பாபு. இது பழைய டிராக்டர்ஸ். எங்களோட ஊரில் எல்லாம் நிற்கிற டிராக்டர் என்னது இதில் பார்த்தீங்கன்னா பின்னால் நிற்கிற இந்த டிராக்டர்லாம் ஊரில் நிற்கிற டிராக்டர் என்ன தெரியல. என்ன இருக்கிறதெல்லாம் மோட்டர் ஃபார்ம். இந்த அதில் தண்ணி சுற்றி ஏறிக்கிற மிஷின் ஒன்று இருக்குது. என்னது போஷன் கேள். அப்போ என்னென்னு கேள் அது? Oh, what is this machine? You what, mate? Oh, what is that? That's an engine. It's working a water pump. Liv. Biggleswade. Where? Biggleswade. Biggleswade? Yeah. That's not far, is it? Yeah. Yeah, it's just pumping water. Oh, okay. Yeah. All right, okay. No. எத்தனை விதமான இது இது வந்து தண்ணி வைக்குது. மோட்டரில் தண்ணி வைக்குது. எத்தனை இன்ஜினடா இங்கே பாரு. இன்னொன்று இது என்ன இன்ஜினடா? கார்டு 1920 1920 செஞ்ச இன்ஜின் இது. அந்த தண்ணீர் வைக்குது பார்த்தேன். இல்லை இது வந்து ஓயில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறதெல்லாம் ஒவ்வொன்றும் வித்தியாசமான இன்ஜின். ஸ்மால் இன்ஜின். இதில் இருந்து தான் இந்த தண்ணி எடுக்கிறது மற்றது. இந்த இதில் ஒரு இதன் இருக்குது. ஏன்னா ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னு நினைக்கிறேன். இந்த இது வந்து விமான எதிர்ப்பு பீரங்கி சொல்கிறது. நோ என்ட்ரி. இது வந்து எங்கேண்டா விமானத்தை எதிர்த்து சுடுறது அந்த காலத்தில். பார்ப்போம் இது எப்போ இந்த கிடக்குல 1942 மிலிட்டரின்ற கணக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தா ஒரே டிராக்டர்ஸ் இல்லாமல் இங்கே வரும் ஊர்பட்ட டிராக்டர்ஸ் நிற்குது. இதில் கொஞ்சம் மிலிட்டரி வெஹிக்கிள் நிற்குது. அங்காலையெல்லாம் மிலிட்டரி வெஹிக்கிள் நிற்குது. போய் பார்ப்போம். இல்லை இதில் பார்த்தீங்கன்னா ஒரே டிராக்டர்ஸ் தான். இதெல்லாம் பழைய காலத்து ட்ரக்குகள் டிரான்ஸ்போர்ட் செய்கிறது. இங்கே இதெல்லாம் நீங்கள் முன்னுக்கு பின்னுக்கு கண்டிருக்கவே மாட்டீங்க. இதான் முதலாவதாக செஞ்ச டிராக்டர் போல கிடக்கு. என்ன இங்கே ஒரு குட்டி என்ஜின் தான் கிடக்குது. அது மாதிரி இது கீழே தான் இருக்குது. இந்த சீட்டுக்கு கீழே இருக்குது டிராக்டர். எப்படியான டிராக்டர் பார்த்தியா? இதில் ஆர்மி வெஹிக்கிள் இருக்குடா. அதில் 50 caliber எல்லாம் கூட்டி இருக்கு. அதில் மேலே 50 caliber ஒன்று கூட்டி இருக்கு. மற்றது இதில் என்ன வந்து இதில் ஒரு கண்ணோடு போட்டிருக்கு. என்ன பேருன்னு தெரியல. டிஃபெண்டரா? இதில் ஒரு ஆர்மர் ட்ரக் ஒன்று நிற்குது. அதுக்கு மேலே ஒரு கன் ஒன்று இருக்குது. இந்த டிராக்டர் ஒன்று பெருசு பாரு. அட கடவுளை இன்னும் பெருசுடா. உண்மையில இவ்வளவு வாகனங்கள் இவ்வளவு விதமான டிராக்டர்கள் எல்லாம் இவங்கள் செஞ்சுருக்குது எனக்கு உண்மையில அதிசயமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் இவங்கள் உருப்படியெல்லாம் செஞ்ச முடியாது தான் இந்த நாடு இவ்வளோத்துக்கு முன்னேறி இருக்குது. இதை பாருங்க. இது ஒரு வித்தியாசமான 3 சில்லு டிராக்டர் உண்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம்.
இதில் ஒரு டிராக்டர் மாதிரி ஒன்று இருக்குது. இது வித்தியாசம் உண்டு. இதில் ஒலிவர் ஒன்று 3 சில்லு டிராக்டர். இது இன்னொரு விதமானது ஹாட் பாக். இதுக்கு சில்லே இல்லை, இது ரப்பர் இல்லை. இது வந்து எதில் பொருந்தா மெட்டல் செயின் பிளாக் மாதிரி. இதில் குட்டி குபாட்டா இதில் இன்னொன்று போகுது. ஸ்லோவாக தான் போகும், ஆனால் சரியான பவர்ஃபுல் ஒன்று இது. என்னடா என்ன? ஓ yeah, that's a number plate, yeah. அங்கட வாங்க. இப்போ அதில் எல்லாம் வந்து எப்படி இந்த மிஷினால் எல்லாம் உழுது விவசாயம் செய்கிறது எல்லாத்தையும் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுறாங்க. வாங்க போய் பார்ப்போம். அதையும் எப்படி செஞ்சுருப்பாங்கன்றது தான் சரியான அதிசயமாக இருக்குது. பெருசுடா எங்கேயும் வந்து வேற ஒன்று சுற்றி கொண்டிருக்கிறீங்க. என்ன பின்னால் நிற்குது சரியான பெரிய ஸ்டீம் எங்கிருக்குது. சின்ன பாருங்க. இருக்கல Wait a minute, here what a key. Excuse me, can we have a photo on it? Yeah, that's fine. Oh, yeah. Okay, don't touch anything, but just sit there. Okay. Roshan, don't touch anything, okay? Okay, take a photo. Any problem? இப்போ இதில் வந்து இந்த டிராக்டரால் எப்படி உழுவுறது எல்லாத்தையும் சொல்லி காட்டுறாங்க. இது எங்களுக்கு சின்ன வயசுலேயே தெரியும், ஆனால் வெள்ளைக்காரருக்கு இதெல்லாம் தெரியாது. அதான் வந்து விசித்திரமாக வந்து இங்கே பார்க்குறாங்க. பாருங்க அந்த எப்படி உழுவுறது, அந்த மிஷின் உழுவுது, டிராக்டரில் எப்படி உழுவுறது. இது பழைய காலத்து மாதிரி. இப்போ எல்லாம் வந்து பெரிய பெரிய இன்ஜினாலாக கொண்டு உழுவுறது. இதெல்லாம் வந்து குதிரையால் உழுவுறதா டிராக்டரால் உழுவுறதா இது? இது வந்து கலப்பு என்ன? அது ஒரு வித்தியாசம். இதில் ஒரு டிராக்டரில் போய் 2 பேர். பின்னால் பார்த்தீங்கன்னா குதிரையில் உழுவுறாங்க. குதிரை ஒன்று வருது, பாப்போம் கிட்ட எப்படி இருக்குது. எப்படி விளையாட்டை பார்த்தீங்கன்னா 2 பெரிய குதிரை வச்சு அதில் தண்ணி அடிக்கிறாங்களே. ஏதோ தண்ணி அடிக்கிறாங்களுக்கு கிட்ட போய் பார்ப்போம் என்ன அதுண்டு. தண்ணியெல்லாம் சீறி அடிச்சு கொண்டிருக்குது. தெரியுது. ரோஷன் பயந்து போடான். நீ பயந்து போடல. இது வந்து தண்ணி அடிக்குது. கீழே எரிஞ்சு கொட்டுப்படுது பார்க்க இல்லையே.
இது வந்து கீழே நிலக்கரியெல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு கொட்டி போடுது. இங்கே அதில் இருக்கிற தண்ணியை எடுத்து திருப்பி அடிக்குது. இங்கே இருந்து தண்ணியை எடுத்து அங்கே அடிக்குது. இந்த எவ்வளோ உயரத்துக்கு அடிக்குது பாருங்க. எவ்வளோ உயரத்துக்கு அடிக்குது பாத்தியா. இப்போ நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா அதில் தெரியுது அந்த எரிஞ்சு டனல் வந்து கீழே கொட்டுப்பாடு. அந்த பவரில் தான் இந்த தண்ணியை அடிக்குது. இது வந்து கோல் பவர் என்ஜின். இதில் ஏதோ ஒன்று என்ன செய்கிறாங்க. இதில் ஒரு மிஷின் ஒன்று வேலை செய்யுது. இது என்ன செய்யுது? ரசிக்கிறாங்க அந்த வைக்கோலாங்கால கல்லுன்னு டீட்டெயில் அதையும் கலெக்ட் பண்ணலாம். என்ன செய்வேன் என்னோட என்ன இது ஃப்ராக்ரன்ஸ் சாப்பாடுங்களா? பார்த்துட்டு வருவோம் ரோஷன் பார்த்துட்டு வருவாங்க. இதில் குளோக்கெல்லாம் மணிக்கூட எல்லாம் அப்படி பிளாயில் செஞ்சுட்டு பார்க்கலையா? இதில் எல்லாம் வந்து அவையில் தங்களோட வீட்டில் கைவேல பொருட்கள் மாதிரி செஞ்சு வந்து ஒவ்வொருத்தரும் கொண்டா வச்சு வைக்கணும். ஆர்ட்ஸ் இருக்கு. இது ஹேண்ட்மேட் ஷோ. Right, would you behave number 1 please? I have this. Number 2 is have your thought magic. We'll just find people to say the right thing. Coffee home. அப்படி இந்த கப்ஸை பற்றியா வடிவான கப்ஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் இப்போ செஞ்சது இப்போ ஃப்ரெஷ் இல்லை, இது போஸ்ட் கிராக். I want to pick in a blanket. அதனால இதில் வாப்பு இது பர்கரா உனக்கு என்ன வேணும்? அங்கே பார்த்துட்டு வருவோம் என்ன வேணுமுண்டு. இதில் சைனீஸ் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மெனுவில் இருக்கு பீஃப். இப்போ வந்து மகனுக்கு பீஃப் பர்கர் வாங்கி பண்ண போகிறேன். இதுதான் ஆர்டர் பண்ண போகிறேன். ஓகே, Beefy one with added bacon. Beefy one with added bacon and beef chips. I've got no cheese for the cheesy chips. I've got curry chips or regular chips. Normal regular chips. Regular chips fine. Regular chips. Okay. See, no cheesy chips. Cheese இல்லையா? பாருங்க எவ்வளோ சனம் இருக்கு. நம்மண்டு
இன்றைக்கு சண்டே என்றபடியாக பார்த்தீங்க பாருங்க எல்லா சிரமம் வந்து இங்கே தான் நிற்கிறேன். இந்த கிராமமே வந்து திரண்டு வந்து இங்கே தான் நிற்குது. Olin, you can put salt in here. Yeah. Chips நீங்கள் salt போடலாம். Salt. No, I put some salt. Okay. இதில் எல்லாம் வந்து சோஸ்கள் எல்லாம் இதில் வச்சிருக்கு. Thank you. அதுக்கு சோஸ் எல்லாம் விடணும். ரோஷன் அந்த பர்கருக்கு சோஸ் விடணும். No, I don't want to put sauce. Just put some sauce. Ketchup விடுங்க. No, I don't want ketchup. No, அது நல்ல இல்லை. இப்போ இதில் ஒரு காஃபி ஷாப் ஒன்று இருக்குது. நான் வந்து காஃபி வாங்க போகிறேன். One Americano please. Oh, that's nice. Vehicle. பாருங்க என்ன பின்னாடி இருக்குது. ஒரு சின்ன ஒரு வானம் வந்து காஃபி ஷாப் மாதிரி ஆகி வச்சுருக்காங்க. பாப்பா ஒரு கசிட்டு எப்படி இருக்குது. நைஸ் செட்டப். சூப்பராக தான் இருக்குது. முன்னுக்கு பாருங்க ஒரு சின்ன ஒரு ட்ராக். மேலே நல்லா தான் இருக்குது. இப்படி ஒரு தேங்க்யூ. No sugar, yeah? Sugar and everything is on over there. It's all right. Thank you. Thanks. Is that everything? Well, but soft things will go. இப்போ இந்த காஃபி வாங்கிட்டு Mike, I said they could have. Hello there. இதில் வந்து ஷீப் ஷோ செய்யறாங்களா இதில் பார்ப்போம் எப்படி இல்லை. So folks, are we all ready for the last show for the sheep show? Absolutely superb. Okay, so the first sheep of the day. He's our boy Nobby. Comes all the way from Norfolk. Let's get up and Nobby in Norfolk. ஷோ ஒன்று செய்யப்படுறாங்க. Hello Nobby. Here she comes, little Susie. அங்கே ஒரு மிஷின் ஒன்று அறியுது. அதில் எப்படி அறியுது பாருங்க. இந்த இதில் பூட்டி அந்த ஒரு பெரிய இதில் இந்த இதை போட்டு இங்கே அறியுது. இந்த I can't help being a foreign star. Thank you. So yeah. இப்படி அறியுது பார்த்தீங்கன்னா ரோமெல்லாம் டஸ்ட் உள்ளுக்குள்ளே டஸ்ட் எல்லாம் போகுது. எப்படி அறிஞ்சா பார்த்தீங்களா? எல்லாம் வீட்டுக்கு தேவையான சாமான்கள் விற்கிறது. இது இந்த சுவரில் தொங்க வைக்கிறது இதெல்லாம். Tools. இந்த கோடாளி இந்த கோடாளியை பாரு.
toffee. The coconut ice இருக்கு. Raspberry ripple, toffee and fudge. Should we buy some? You want to buy some? Yeah. Let's have a look. I'm going to buy coconut, pistachio, pineapple, ginger, strawberry, and Peanut butter இருக்கு. peanut butter. Peanut butter, winter, and Maria. Licorice. Ah, it's from Cornwall. Is it Cornwall? From Dorset. Wait, Cornwall? £3 for 100 grams. என்ன வாங்க போற நீ? ரோசிங்க பார் என்ன வாங்க போற? I want to buy pistachio, coconut and ginger, Oreo, and chocolate and vanilla, and Maltese, and Oreo. Okay. 100 grams of each. இது வந்து ஃபட்ஜ் வாங்க போகிறாரா? இந்த ஃபட்ஜ் விற்கிற கடையில் இவர் வந்து ஃபட்ஜ் வாங்க போகிறாரா? ஓகே வாங்கட்டும். இந்த காசு ரோஷா நிற்குது. எல்லாத்துக்கும் ஆடு எல்லாத்துக்கும் இந்த மயிர் வட்டி இருக்குது பார்த்தியே. இந்த வூல் எல்லாத்தையும் வட்டி இருக்குது. இந்த ஆட்டின மயிர் எல்லாத்தையும் வட்டி இருக்காங்க. அது போப்பறியா அதுக்கு மேலே? சரி விடு போப்புறாடா அவங்க மேலே போவியா? மேலே போவியா நீ? இதில் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு £2.50 மேலே எழுதிருக்கு. வந்து 1 go or 2 go? 2. Okay, 2. Okay. Way up. Okay, all the way up. Go. மேலே போங்க. இது கோப்ரோவா? மேலே போகிறான். இந்த உயரத்தில் இருந்துட்டு அப்படியே சுற்றி சரிங்கன்னு வர போகிறான். பார்ப்போம் அப்படின்னு. வரேன் இங்கே. நாங்கள் வந்து பார்த்து முடிஞ்சது. நாங்கள் இனிமேல் வந்து வீட்டை போக போகிறோம். பார்த்தாச்சு. இது இனிமேல் பார்க்குறது ஒன்றும் இல்லை. நாங்கள் இப்போ வீட்டை போக போகிறோம். எவ்வளோ இருந்தாலும் பாருங்க எவ்வளோ. இதில் வந்து சின்ன பிள்ளைகளுக்கான ராட்டினங்கள்லாம் சுற்றுது. இருந்துச்சு இண்டியா நாள் எப்படி இருந்துச்சு? குட். ஓகே நாங்கள் போவோம் உங்களோட காருக்கு. இந்த குட்டி ரிவர் உண்டு இதுக்குள்ள வருது என்ன? ஒரு ரிவர் உண்டு. இது ரிவர் இந்த போது. ஓகே இன்றைக்கு வந்து எங்களோட மில் ஃபேர் பார்த்து முடிஞ்சுது. இனி அடுத்த வருஷம் ஒவ்வொரு வருஷமும் இது வருஷத்துக்கு 2 தடவை நடக்கிறது. இந்தியாவோட கடைசி நாள். இனி அடுத்த வருஷம் தான் இந்த ஃபேர் நடக்கும். உண்மையில் ஒரு நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு மகனுக்கு நல்ல சந்தோஷம். இதை மாதிரி வேறு இப்படியாவது லோக்கலில் நடந்துச்சுன்னா நான் இதை காட்டுறேன்.